Hello viewers, welcome to Bell Tamil. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாம இந்த டுட்டோரியல்ல என்ன பார்க்க போறோம்னா சோலார் பேனல் வந்து எப்படி சர்வீஸ் பண்ணலாம்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத இந்த வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சந்தேகம் எது இருந்தாலும் கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பண்ணிட்டோம். டயோடு சிங்கிள் டயோடு 6 ஆம்ப்ஸ் டயோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டயோடு தான் நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணி போகிறோம். இப்போ நான் வந்து உள்ளே செக் பண்ணி காட்டுறேன் வோல்ட் வருதா இல்லைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 0வில் தான் காட்டுது. 100% இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் டயோடு தான் கன்ஃபார்மாக போயிருக்குன்னு. வாங்க இப்போ டயோடு சேஞ்ச் பண்ணி பார்த்துருவோம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் நமக்கு சோலார் பேனலில் இருந்து. இது வந்து எல்லா பேடுக்கும் வந்து காமனாக இருக்காது. ஒரு சில பேடல் பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிப்பு வந்து கட்டாக இருக்கும். இந்த ஸ்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா 250 வாட்டு 350 வாட்டில் இருக்க சோலார் பேனலில் பார்த்தீங்கன்னா இது போல் 4-5 டயோடு கொடுத்துருப்பாங்க. சேம் இந்த ஸ்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா 4-5 இருக்கும். வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இது போல் இருக்கிற ஸ்டிப்ஸை வந்து நம்ம வந்து எப்படி மாற்றலாம்னு நான் டீப்பாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கிற டயோடு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்துருவோம். இப்போது நம்ம வந்து இப்போது சால்ட்ரிங் கிட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இதுக்கு டயோடு மாற்றத்துக்கு என்னென்ன தேவைப்படும் பார்த்தீங்கன்னா ஒரு சால்ட்ரிங் பேஸ்ட்டு, தென் அது கூடவே சால்ட்ரிங் கம்பி, இது 3 இருந்தாலே போதிக்கும் டயோடு சேஞ்ச் பண்ணியிருக்க முடியும். டயோடு சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆம்ப்ஸ் டயோடு கொடுத்துருக்காங்க. நான் வந்து பேக்கப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் இருக்க டயோடு எடுத்துகிட்டு வேறு டயோடு புதுசாக ஒரு டயோடு வைப்போம்.
கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு டயோடு வந்து பக்காவாக சால்டிங் பண்ணி முடிச்சுட்டோம். இதில் உங்களுக்கு பார்த்தா தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம டயோடை சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மல்டிமீட்டர் எடுத்து வோல்ட் வருதா இல்லையானு செக் பண்ணி பார்த்துருவோம். வாங்க, நான் வந்து 200 வோல்ட்டில் வச்சுக்கிறேன். டிசியில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ 16.3 வோல்ட் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் வந்து வோல்டேஜ் வருது. டயோடு தான் ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் நம்ம டயோடு மாற்றி பார்த்ததில் இப்போது நமக்கு சோலார் பேனல் வந்து வோல்ட்டு கான்ஸ்டண்ட்டாக 16.3 இல்லைனா 4 வோல்ட்டு ஆவரேஜாக கான்ஸ்டண்ட்டாக வந்துட்டு இருக்குது. இதுபோல் தான் நம்ம சோலார் பேனல் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதனால சோலார் பேனல் வந்து ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்வெர்ட்டர்லேருந்து அதிகமான லோடு வந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனலில் இது போல் டயோடு போக வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு இல்லாமல் மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா இடி விடும். அந்த போல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனலில் இருக்க டயோடு தென் இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்டிப் 2. இந்த ஸ்டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட்டாக வாய்ப்பு இருக்குது. இந்த பேடு வந்து பார்த்தீங்கன்னா வாட் வந்து ரொம்பவே கம்மி தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிங்கிள் டயோடு கொடுத்துருக்காங்க. 350 வாட்ஸுக்கு அபோவ் இருக்கிற சோலார் பேனலில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 டயோடு 4-5 ஸ்டெப்ஸ் நெட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மேலேவே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் இருக்கிற ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது போல் ஸ்டிப்பு வந்து கட்டாக இருக்கும். நமக்கு இந்த ஸ்டெப்ஸை வந்து கட்டாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு கட் ஆனாலும் கூட வந்து நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து அதிலேருந்து நமக்கு வந்து அவுட்புட்டாக வராது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோலார் பேனல்லேருந்து அவுட்புட் கனெக்ஷன் வந்து இன்வெர்ட்டருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சோலார் பேனல் வந்து கீழே போகும்போது ஒரு 20 ஆம்ஸ் இல்லைனா 30 ஆம்ஸ் வந்து எம்சிபி பாக்ஸ் வைங்க. அது மூலிமா வந்து நமக்கு வந்து சோலார் பேனல் இது போல் இருக்கிற ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்க 100% வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெர்ட்டர்லேருந்து லோடு வந்து வீட்டுக்கு கொடுக்கும்போது அங்கே ஒரு இடத்த வந்து எம்சிபி பாக்ஸ் வைங்க. அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு நான் எம்சிபி பாக்ஸ் வைங்க. அதே போல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் உங்கள் வீட்டு இருக்கும்போது அந்த ஒயர்ஸ் வந்து ஒரு 1 இயருக்கு 1 டைம் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மண்ணு மாரி இருக்குது. எப்படி சொல்கிறதுனா ரொம்பவே எக்ஸ்ப்ரே ஆன மாரி இருக்குது. இது போல் இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சோலார் பேனலில் இருந்து வோல்டேஜ் வந்து நமக்கு வந்து இன்வெர்ட்டருக்கு வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் நீங்கள் இருந்தால் ஒயர்ஸ் வந்து முடிஞ்ச அளவு மாற்றிருக்கீங்க. எதனால் உங்களுக்கு நான் வந்து ஒயர் மாற்ற சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான அளவு வோல்டேஜ் ஆம்பியர் வந்து இது போல் இருந்தால் நமக்கு கான்ஸ்டண்ட்டாக வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது போல் ஒயர்ஸ் இருந்தால் நீங்கள் மாற்றிக்குங்க. தென் இதே சேம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டானபடி சன்லைட் வந்து கிடைக்காது. அதனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஜென்ரேஷன் ஆகிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒயர் வந்து எந்த அளவுக்கு கரெக்டான பியூர் காப்பர் ஒயராக போகிறீங்களோ அதுக்கு தகுந்தது போல் நமக்கு வோல்டேஜும் ஆம்பியர் வந்து கரெக்டானபடி அவுட்புட்டில் வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம வந்து முடிச்சுட்டு போகிறோம். இதுபோல் தான் நம்ம சோலார் பேனல் வந்து சர்வீஸ் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாத எந்த வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.